குறையுது வெடினா அவ்வளோ தீர்ந்து போச்சு நினைக்கிறேன். அவ்வளோதான் வெடி போச்சு. அவ்வளோதான் 9 மணி வரைக்கும் தான். இது கம்ப்ளீட்டாக 3D வீடியோஸ் அதுக்கான வீடியோ. இது 3D வீடியோஸ் செர்வோ மோட்டார் வச்சு எங்கெங்கே இருக்குதோ எடுக்கலாம். இதே தான் இப்போ ட்ரோன் ப்ராஜெக்டையும் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான் வெடி. அவ்வளோதான் கொஞ்சம் கொஞ்சமாக 9 மணியோட குறைஞ்சிடும். மதுரையில் ஒரு மிட்லேண்ட் சம்மட்டிபுரத்து பக்கத்தில்
மிக்சர் ஊற்றி தான் மனுஷங்க மிக்சர் சாப்பிட்டேன். நம்ம பழ கூட 4 லட்சம் வியூஸை தொடுது பாரு. எங்க எனக்கு தெரிஞ்சு யூடியூப்ல யாரும் இதை ஏற்றிக்க மாட்டாங்க. அப்படின்னா உண்மைதான். பேரபோலிக்கா போகுதுல, அதான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏவுகணை மாதிரி தான். மேக்சிமம் குறைஞ்சிருச்சு. ஆட்டோ ஃபோக்கஸை லாக் பண்ணும். இங்கேருந்து ரேட்டே என்ன காமெடி பண்ணுறேன்னு பாரு. சரி பக்கத்துலேயே வருதா?
இங்கே வந்து விழுந்திருக்கு. குடிசை மேலே விழுகிறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று நல்ல இடத்துக்காண்டி இந்த இருக்குல்ல குடிசை மேலே விழுகாமல் இருக்கு. ஓகேவா? இந்த ஒரு கிராப்